வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது நான் தென்மேற்கு சைனாவில் யுனான் மாநிலத்தில் மக்கள் பேசி வரும் நா எனப்படும் முவாசுவா மொழியில் காணப்படும் சில தமிழ் சொற்களை பற்றி உங்களிடையே பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். முவாசுவா மொழியில் எப்பு எனப்படும் ஒரு சொல் காணப்படுகிறது. APU. எப்பு எனப்படும் சொல்லுக்கு டு பர்ப், டு பெல்ச் என்பது பொருளாகும். எப்பு என்ற சொல்லில் பா என்ற ஒரு கன்சோனன்ட் உயிர்மை எழுத்து காணப்படுகிறது. இறுதியாக இம் என்ற விகுதி சேர்த்து படியுங்கள். அச்சொல்லை ஏப்பம் என்றே படிக்கலாம். ஏப்பம் என்ற தமிழ் சொல்லில் உள்ள இம் என்ற விகுதி விடுபட்டு அங்கே எப்பு என்று வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் டு கிவ் ஏ ப்ளோ எனப்படும் ஆங்கில சொல்லுக்கு ஈடு இணையான ஒரு முவாசுவா சொல் என்னவெனில் டடா என்பதாகும். DDA. டடா என்ற சொல் ஒரு தூய தமிழ் சொல் நண்பர்களே. அடித்திடு என்று படிக்க வேண்டும். அடித்தா என்றும் படிக்கலாம். அடி என்றால் ப்ளோ என்பது பொருளாகும். தா என்றால் டு கிவ் என்பது பொருளாகும். ஆக அடித்திடு என்ற ஒரு தமிழ் சொல் அங்கே டடா என்று மாறுபட்ட சொல்லெடுப்பில் வழங்கப்பட்டு வருகிறது. The Tamil word for belching is ஏப்பம். It is there in Muasua language as apu, to belch, to burp. The Tamil word for to give a blow is aditha, adithidu. It is there in Muasua language as dada. Thank you friends. நன்றி நண்பர்களே. நாம் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.